ஸோ வெல்கம் பேக் டு மை சேனல் ஸ்டூடெண்ட்ஸ். இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம என்ன நம்ம பேச போட வந்து பண்ண ஸ்டூடெண்ட்டு தமிழ்நாட்டுக்கும் இன்றைக்கி வந்து பண்ணால் என்ன மாவட்டம் வந்து பண்ண மிக கண்மணிக்காக வாய்ப்பு இருக்குது. இந்த பண்ணால் டெய்னும் டாக்கும் வந்து பண்ண விழுத்து பார்ப்போம் பண்ண இந்த பண்ண இன்றைக்கி பண்ண ஸ்கூல் அண்ட் கால் பண்ண மூடிக்கிட்டாங்க லேட்டஸ்ட் அப்டேட்டாக பார்க்குறோம். ஸோ இந்த வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாவட்டம் இருக்கா செக் பண்ண முடியும் ஸ்டூடெண்ட். ஸோ வாங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணால் சரினாவும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க சார்னு வச்சுக்கோங்க, லைக் பண்ணாமல் இருக்கீங்க லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ எல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ தூத்துக்குடி மாவட்டம் இன்றைக்கி வந்து பாருங்கள் ஸ்கூல் மட்டும் தான் வந்து பாருங்கள் அங்கே மாவட்ட ஆட்சி வந்து பாருங்கள் டிக்ளேர் பண்ணிட்டாங்க ஸ்டூடெண்ட்ஸ் சரியா. ஸோ நைட்டு வந்து பண்ணால் ஸ்டார்ட் ஆகுது மழை வந்து பண்ணால் ஸ்டில் நம்ம மழை வந்து தாக்கம் வந்து பண்ணால் இருக்கிறது எங்கள் மாவட்டம். ஸோ எங்கள் மாவட்ட ஆட்சி வந்து இன்றைக்கி வந்து பண்ணால் ஸ்கூல் மட்டும் தான் பண்ண விடுமுறை கொடுத்தாங்க திருப்பத்தூர் மாவட்டம் சரியா. ஸோ வேறு மாவட்டம் ஸ்டில் அனௌன்ஸ் பண்ண கொடுக்கவே இல்லை ஸ்டூடெண்ட்ஸ் சரியா. ஸோ தற்போது வரைக்கும் பண்ணால் வாய்ப்புகள் இருக்கிறது ஸ்டூடெண்ட்ஸ் சரியா. பண்ணால் அப்படின்னு ஒரு தாக்கம் வந்துப்பா நம்ம தமிழ்நாடுக்கு வந்துப்பானா வெல்த்து வாங்குற மாதிரி வந்துப்பா நம்ம சென்னை டிக்ளேர் பண்ணிட்டாங்க ஸ்டூடெண்ட்ஸ் சரியா. ஸோ அதனால நம்ம தூத்துக்குடி, கிருஷ்ணகிரி, சேலம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, நம்ம மயிலாடுதுறை, கிருஷ்ணகிரி, அப்புறம் வந்து சேலம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் அங்கே ஒரு 15 or 20 கிட்ட மாவட்டம் வந்து இன்றைக்கி வந்து லேசாக முதல் மிதமான மழைக்காக வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில மாவட்டம் ஹெவி ரெயின்காக சான்ஸ் இருக்குது. ஒரு சில மாவட்டம் விட்டு லேசாக முதல் மிதமான மழைக்காக வாய்ப்புகள் இருக்குது ஸ்டூடெண்ட். அது மாதிரி வந்து நம்ம சென்னையை டிக்ளேர் பண்ணிட்டாங்க ஸ்டூடெண்ட் சரியா. சரி இன்றைக்கி ஒரு மாவட்டம் விடுமுறை கொடுத்தாங்க. சரி பார்ப்போம் உங்கள் மாவட்டம் தொடர்ந்து ஹெவி ரெயின் வந்துச்சுன்னா உங்கள் மாவட்டம் வந்து இன்றைக்கி கன்ஃபார்ம் வந்து விடுமுறை வந்து அறிவிச்சிருவாங்க ஸ்டூடெண்ட் சரியா. ஸோ வெயிட் பண்ணிக்கோங்க உங்கள் மாவட்டத்துக்கு சரி நேற்று வந்து விடுமுறைக்கு டிக்ளேர் பண்ணுவாங்க சரி. இன்றைக்கி சரி நேற்று வந்து மாவட்ட ஆட்சி வந்து ஸ்டூடெண்ட்டு டிக்ளேர் பண்ணுவாங்க. ஸோ வெயிட் பண்ணுவாங்க. இங்கே வந்து தொடர்ந்து கனமழை பெய்யும். அங்கே மாவட்ட ஆட்சி வந்து உடனே டிக்ளேர் பண்ணும். அது மாதிரி வந்து நம்ம தமிழ் அரசு பெற்றோருக்கு ஆசை பண்ணால் அங்கே மாவட்ட ஆட்சி கையில் வந்து டிக்ளேர் பர்மிஷன் வந்து கொடுத்தாச்சு சரியா. ஸோ இதான் அப்டேட் இருக்குது. அப்டேட் பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். கூட விடுமுறைக்காக லேட்டஸ்ட் அப்டேட் நம்ம சேனல் உடனே அது தெரிஞ்சு முடியும். ஸோ மறக்காம நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ கேசி பை ஸ்டூடெண்ட். சரி இன்றைக்கி ஒரு மாவட்டம் விடுமுறை கொடுத்தாங்க ஸ்டூடெண்ட். நீங்கள் ஜாலியாக இங்கே இருக்கீங்க சரி ஸ்டூடெண்ட்டு. ஸோ குட் நியூஸ் தான் இருக்குன்னா திருப்பத்தூர் மாவட்டம் இன்றைக்கி விடுமுறை தான் இருக்குது ஸ்டூடெண்ட் ஹெவி ரெயின்காக. ஸோ அதுக்காக வேறு ஏதாவது மாவட்டம் கொடுத்துட்டாங்க கன்ஃபார்ம் அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ மறக்காம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ, வணக்கம் ஸ்டூடெண்ட்.